வணக்கம். உழவை மீட்போம், உலகத்தை காப்போம் என்கிற நம்மளுடைய வேளாண் அறிவியல் விஞ்ஞானி நம்மளுடைய பெரியப்பா அவர்களுடைய அந்த கொள்கை முழக்கத்தோடு நம்மளுடைய இன்னிசை நிகழ்ச்சியை, மக்களிசை நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இந்த அற்புதமான இன்னிசை நிகழ்ச்சியை நடத்த இங்கே அழைத்திருக்கிற நம்மளுடைய நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கி, கவிஞர் கவிபாஸ்கரன் அவர்கள் எழுதிய நம்மளுடைய இசையில் வந்த அற்புதமான வணக்கப்பாடல். தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் இனிக்கும். தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உழவை இணைக்கும். விழித்திடு விழித்திடு விழித்திடு, தமிழினமே தீயாய் விழித்திடு. வணங்கிடு வணங்கிடு வணங்கிடு, தமிழ் மண்ணை தமிழால் வணங்கிடு. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். பந்தில் முதலில் பூத்தோம், புரிந்து நீயும் பாடுபடு. உலகை உள்ளங்கையில் வைத்தோம், உண்மை அறிந்து உறுதியடு. மூத்த இனமாய் முதலில் விழித்தோம், ஆண்ட இனமே எழுந்துவிடு. இனி சிறகை விரித்து வானை அளக்கும், தரணியில் தமிழனை ஆளவிடு. கலம்பகம் பாடிய தமிழர் இலக்கியம் கணினியில் ஏறிய வளர்ச்சி. கலப்படமாக தமிழ் மொழி வளர்ந்தால் அதுவா மொழியின் புரட்சி. அலைபேசியில் அன்னை தமிழும் அழகாய் தெரியுது வளர்ச்சி. கைபேசி உரையாடலும் கூட ஜமியிலமானது இகழ்ச்சி. கல்வி மொழியில் தமிழில்லை, ஆட்சி மொழியில் தமிழில்லை, அலுவல் மொழியில் தமிழில்லை, சில அயலார் மொழியே நம் தொல்லை. நீதி மொழியில் தமிழில்லை, வீதி மொழியில் தமிழில்லை, கோயில் மொழியில் தமிழில்லை, பலர் வாயில் தமிழே நுழையவில்லை. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். கொண்ட மண்ணில் பிறந்த மானம் காக்க எழுந்துவிடு. உன் உயிரும் உணர்வும் தமிழாலானது, ஈகம் செய்ய துணிந்து விடு.
படை கட்டி முகவரி தந்த பிரபாகரனின் பிள்ளைகளே, இனி எப்படைவரினும் எதிர்த்து நிற்போம் வீர தமிழர் உறவுகளே. சிந்து சமவெளி ஆதிச்சநல்லூர் ஆதி மண்ணாய் விடுகிறது. நம் கீழடிக்குள்ளே இருந்த பெருமை மேலடி நோக்கி எழுகிறது. எம் பாட்டன் வள்ளுவன் தொல்காப்பியனும் ஏந்தி பிடித்த செம்மொழியை தாங்கி பிடித்து பாதுகாக்கவே ஒன்றாய் இணைவோம் நல்லபடி. எதிரிகள் வீழ்வார் பிழையில்லை, நம் உதவிகளானால் பெருந்தொல்லை. அரசியல் மீள தமிழ் எல்லை, அடாள பிறந்தவன் தமிழ் பிள்ளை. சாதி வளர்ப்பது பெருமையில்லை, தமிழர் என்பதில் சிறுமையில்லை. உரிமை மீட்பது நம் எல்லை, உயிர் ஈகம் செய்தால் பிழையில்லை. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். தமிழே தமிழே வணக்கம், தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரை இயக்கும். விழித்திடு விழித்திடு விழித்திடு, தமிழினமே தீயாய் விழித்திடு. வணங்கிடு வணங்கிடு வணங்கிடு, தமிழ் மண்ணை தமிழால் வணங்கிடு. தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே உலகின் தொடக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே உயிரில் இனிக்கும். என் தமிழே செந்தமிழே உயிரே வணக்கம். காலமெல்லாம் இயற்கையாக நாம் வந்தோம், இயற்கையாகவே வாழ வேண்டும் என்று நமக்கெல்லாம் அறிவுறுத்தி வாழ்ந்து காட்டி இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயாவை பற்றி ஒரு பாடல். இந்த பாடலை எழுதி நமக்கு தந்தவர் அண்ணன் நம்மளுடைய பாசறையின் அண்ணன் மரத்தமிழ் வேந்தன் தனித்தமிழ் வேங்கை அவர்கள் எழுதிய அற்புதமான பாடல். இங்கே உங்களுக்காக நம்ம இசைக்குழுவினரோடு முதலாக இதே மேடையில் இசையமை அப்படியே இசையமைச்சு பாட போறோம். இப்பதான் வந்தது அந்த பாடல், இது உங்களுக்காக. உழுதுண்டு வாழ்வாரே தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழிகண்டு வெல்வாய். உழுதுண்டு வாழ்வாரே தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழிகண்டு வெல்வாய். உழுதுண்டு வாழ்வாரே தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழிகண்டு வெல்வார். பழுதொன்றும் வாராது நம் வாழ்வார் பாதை, பழுதொன்று வாராது நம் வாழ்வார் பாதை. பார்வோற்றும் நம் வாழ்வார் ஏருலகு மேதை, பார்வோற்றும் நம் வாழ்வார் ஏருலக மேதை. உழுதுண்டு வாழ்வாரே தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழிகண்டு வெல்வாய்.
செயற்கை உரமிட்டு பயிர் செய்தல் தீது, இயற்கை உரமிட்டால் தீமைகள் ஏது. பல்லுயிர் பெருக்கத்தை தான் போற்றி நின்றார், பழந்தமிழர் மரபு வழி தானேற்று வென்றார். காய்க்காத மரத்தையும் காய்த்திடவே கற்றார், காய்க்காத மரத்தையும் காய்த்திடவே கதைத்தார். கனிவான நெஞ்சத்தால் உயிர் தேயம் விதைத்தார், தாய் மண்ணை நஞ்சாக்கும் நிலை கண்டு குடித்தார். பன்னாட்டு சுரண்டலுக்கு எதிராக வெடித்தார். செயற்கை உரமிட்டு பயிர் செய்தல் தீது, இயற்கை உரமிட்டால் தீமைகள் ஏது. பல்லுயிர் பெருக்கத்தை தான் போற்றி நின்றார், பழந்தமிழர் மரபு வழி தானேற்று வென்றார். காய்க்காத மரத்தையும் காய்த்திடவே கதைத்தார், கனிவான நெஞ்சத்தால் உயிர் நேயம் விதைத்தார். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ செய்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழி கண்டு வெல்வாய். பழுதொன்றும் வாராது நம் வாழ்வார் பாதை, பழுதொன்றும் வாராது நம்மாழ்வார் பாதை. பார்வோற்றும் நம்மாழ்வார் இருளக மேதை, பார்வோற்றும் நம்மாழ்வார் இருளக மேதை. பல வாழையன பயன் தரும் மரமே, மறக்காமல் உயிர் வேலி வைத்திட்டால் நலமே. வள்ளுவரின் குறள் நெறியில் வாழ்வியல் அமைத்தார், வேப்பமர உரிமையை மீட்டே கொடுத்தார். தள்ளாட நிலையிலும் போராட்டம் கண்டார், தள்ளாடும் நிலையிலும் போராட்டம் கண்டார். தாய் மண்ணை காத்திடவே களத்திலே மாண்டார், தாய் மண்ணை காத்திடவே களத்திலே மாண்டார். உயிர் நீத்த பின்னாலும் வேம்பாக முளைத்தார். மாப்பலா வாழையன பயன் தரும் மரமே, மறக்காமல் உயிர் வேலி வைத்திட்டால் நலமே. வள்ளுவரின் குறள் நெறியில் வாழ்வியல் அமைத்தார், வேப்பமர உரிமையை மீட்டே கொடுத்தார். தள்ளாடும் நிலையிலும் போராட்டம் கண்டார், தாய் மண்ணை காத்திடவே களத்திலே மாண்டார். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழி கண்டு வெல்வாய். உழுதுண்டு வாழ்வாரை தொழுதுண்டு செல்வாய், உழவுக்கு நம் வாழ்வார் வழி கண்டு வெல்வாய். பழுதொன்றும் வாராது நம்மாழ்வார் பாதை, பழுதொன்றும் வாராது நம்மாழ்வார் பாதை. பார்வோற்றும் நம்மாழ்வார் இருளக மேதை, பார்வோற்றும் நம்மாழ்வார் இருளக மேதை. உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம்மாழ்வார் வழி கண்டு செல்வாய். உழுதுண்டு வாழ்வாரை தொழுது நீ செல்வாய், உழவுக்கு நம்மாழ்வார் வழி கண்டு வெல்வாய். உழவுக்கு நம்மாழ்வார் வழி கண்டு வெல்வாய்.
அன்பு உறவுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. அரங்கத்தின் இருபுறத்திலும் பெண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். நமது உறவுகள் பெண்களுக்கு முதலிடம் கொடுத்து பெண்கள் முதியவர்களை அமர வைத்துவிட்டு பிறகு தங்களுக்கான இருக்கையில் தேடி அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெண்களுக்கான இருக்கையை உறுதிப்படுத்தி பெண்களை அமர வைத்து வயதானவர்களை அமர வைத்துவிட்டு பிறகு அவரவர் தங்களது இருக்கையில் அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு பக்கவாட்டில் நின்று கொண்டிருக்கின்ற அன்பு உறவுகள் அவரவர் இருக்கையில் சென்று அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு பக்கவாட்டிலே நின்று கொண்டிருக்கின்ற இருபுறமும் நின்று கொண்டிருக்கின்ற உறவுகள் அவரவர் இருக்கையில் சென்று அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணன் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்களுடைய ஒரு பாடல். இந்த நாடு நமக்கு நிறைய கொடுத்துருக்கு, ஆனால் அந்த நாட்டுக்கு நம்ம திருப்பி என்ன தரப்போறோம் அப்படின்றதான் நம்மளுடைய நம்மாழ்வார் அவர்களுடைய கேள்வி. அதே தான் நம்மளுடைய அனைவரும் கேள்வியும் கூட. நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, இந்த நாட்டுக்கென்று ஏதை நான் கொடுப்பேன், உள்ளம் கேட்கிறது. நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, இந்த நாட்டுக்கென்று ஏதை நான் கொடுப்பேன், உள்ளம் கேட்கிறது. இந்த நாட்டுக்கென்று ஏதை நான் கொடுப்பேன், உள்ளம் கேட்கிறது. முன்னோர் வெட்டிய குலமொன்றில் நான் மூழ்கி குளிக்கின்றேன், முன்னோர் வெட்டிய குலமொன்றில் நான் மூழ்கி குளிக்கின்றேன். என் மன்னர்கள் வெட்டிய ஏரியில் நீந்தி இனிமை காண்கின்றேன், என் மன்னர்கள் வெட்டிய ஏரியில் நீந்தி இனிமை காண்கின்றேன். நாடு எனக்கு, இந்த நாடு எனக்கு, நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது, இந்த நாட்டுக்கென்று எதை நான் கொடுப்பேன், உள்ளம் கேட்கிறது. யாரோ நட்ட செடியொன்று எனக்கு மரமாய் அசைகிறது, யாரோ நட்ட செடியொன்று எனக்கு மரமாய் அசைகிறது, நேற்று எவரோ போட்ட விதையொன்று எனக்கு பழமாய் விழுகிறது, நேற்று எவரோ போட்ட விதையொன்று எனக்கு பழமாய் விழுகிறது. யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சோறாய் சுவைக்கிறது, யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சோறாய் சுவைக்கிறது. உழவண்டியர் வயல் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது, உழவண்டியர் வயல் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது. எங்கேயோ விளைவிக்கிறோம், எங்கேயோ விலை போகுது, இடையில் இருப்பவர்கள் நல்லா வளர்றாங்க பொருளாதாரத்துல, ஆனால் விளைவித்தவன் விளைவித்தபடி அப்படியே அதே நிலையில் தான் இருக்கிறான். அதுதான் சொல்றாரு,
யாரோ நட்ட செடி ஒன்று எனக்கு மரமாய் அசைகிறது. அண்ணே அண்ணே அண்ணே, முன்னாடி இருக்கையில் இருக்கிறவங்க தயவு செஞ்சு உட்காருங்க. அண்ணே, முன்னாடி இருக்க இந்த பக்கம் இருக்கிறவங்க இருக்கையில உட்காருங்க. எனக்கு மரமாய் அசைகிறது. நேற்று எவரோ போட்ட விதையொன்று எனக்கு பழமாய் விழுகிறது. யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சூறாய் சுவைக்கிறது. யாரோ விதைத்த நெல்மணி எனக்கு சூறாய் சுவைக்கிறது. உழவன் வியர்வையில் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது. உழவன் வியர்வையில் விளைந்த கரும்பு எனக்கு சாராய் இனிக்கிறது. நாடு எனக்கு இந்த நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இனிக்கிறது. இந்த நாட்டுக்கென்று எதை நான் கொடுப்பேன் உள்ளம் கேட்கிறது. சமைத்த பாதைகளில் என் பயணம் தொடர்கிறது. முன்னர் யாரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. முன்னர் யாரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. யாரோ கொடுத்த மின்விளக்கை நான் எரிய செய்கின்றேன். யாரோ கொடுத்த மின்விளக்கை நான் எரிய செய்கின்றேன். முன்னர் எவரோ வரைந்த ஓவியம் ஒன்றை எடுத்து பார்க்கின்றேன். முன்னர் யாரோ வரைந்த ஓவியம் ஒன்றை எடுத்து பார்க்கின்றேன். யாரோ சமைத்த பாதைகளில் என் பயணம் தொடர்கின்றது. இந்த பாதையை யாரோ ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க, ஒரு உழைப்பாளி தான் போட்டிருப்பாங்க. முன்னர் யாரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. தஞ்சை பெரிய கோயில்ல எவ்வளவு பேர் நம்ம தமிழர்கள் வேலை செய்திருப்பாங்க. யாரோ முன்னர் யாரோ கட்டிய கோயில் கோபுரம் என்னை அழைக்கிறது. யாரோ கொடுத்த மின்விளக்கை நான் எரிய செய்கின்றேன். யாரோ கொடுத்த மின்விளக்கை நான் எரிய செய்கின்றேன். முன்னர் எவரோ வரைந்த ஓவியம் ஒன்றை எடுத்து பார்க்கின்றேன். யாரோ எழுதிய நூல்களினால் என் நெஞ்சம் திறக்கிறது. நம்மாழ்வார் படிக்க சொல்றாரு, நிறைய படிக்க சொல்றாரு. முன்னோர்களை படிங்க, விவசாயத்தை படிங்க, அததான் சொல்றாங்க. அதை நம்ம சொன்னோம்னா, நம்ம ஆட்கள் தலைவர்கள் சொன்னா நாட்டுக்கு புறம்பா பேசுறான், நாட்டுக்கு எதிரியான ஆளுன்னு சொல்றான். அதுக்கு தான் இந்த நாடு எங்களுக்கு நிறைய கொடுத்துருக்கு, அந்த நாட்டை எங்களுக்கு திருப்பி கொடுங்கன்னு நம்ம அண்ணெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அத சரியா, அதுதான் அது. யாரோ எழுதிய நூல்களினால் சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, புறநானூறு, அகநானூறு, 10 திருக்குறள், யாரோ எழுதிய நூல்களினால் எம் நெஞ்சம் திறக்கிறது. அடடாயவரோ கண்ட மருந்துகளால், இயற்கை விஞ்ஞானி கண்ட அதுதான், யாரோ கண்ட மருந்துகளால் என் நோய்கள் தீர்கிறது. உணவே மருந்து. யாரோ கண்ட மருந்துகளால் என் நோய்கள் தீர்கிறது. நாடு எனக்கு, இந்த நாடு எனக்கு கொடுத்ததை நினைத்து நெஞ்சம் இருக்கிறது. இந்த நாட்டுக்கென்று எதை நான் கொடுத்தேன் உள்ளம் கேட்கிறது. நாடு எனக்கு கொடுத்ததை நெஞ்சம் இருக்கிறது. இந்த நாட்டுக்கென்று எதை நான் கொடுத்தேன் உள்ளம் கேட்கிறது. இந்த நாட்டுக்கென்று எதை நான் கொடுத்தேன் உள்ளம் கேட்கிறது. உள்ளம் கேட்கிறது. உள்ளம் கேட்கிறது. நன்றி. வரப்போறோம் வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு, சொல்லட்டுமா விவசாய கதைய, அத சொல்லட்டுமா அந்த நெடுங்கடைக்கு, அந்த நெடுங்கதைக்கு முதல் வார்த்தை விதையே. வரப்போறோம் வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு, சொல்லட்டுமா விவசாயி கதைய, அந்த நெடுங்கதைக்கு முதல் வார்த்தை விதையே. தலையெடுப்போம் நாங்களெல்லாம் தலையெடுக்கல, தலையெடுக்கல, தேர்வ சிந்தி உழைச்சதுக்கு விலை கொடுக்கல, விலை கொடுக்கல. தலையெடுப்போம் நாங்களெல்லாம் தலையெடுக்கல, தலையெடுக்கல, தேர்வ சிந்தி உழைச்சதுக்கு விலை கொடுக்கல, விலை கொடுக்கல. ஆத்தா படுத்து கிடக்க சீக்கா, இது உனக்கு பொழுது போக்கா, அடவத்தி போன புள்ள வைத்த குத்தி திங்குது காக்கா. கடங்காராம் பேசும் பேச்சு கதை கதையாச்சு, கடங்காராம் பேசும் பேச்சு கதை கதையாச்சு. நாத்து நடும் பள்ளம் இப்போ புதகுடியா போச்சு. கடங்காராம் பேசும் பேச்சு கதை கதையாச்சு. நாத்து நடும் பள்ளம் இப்போ புதகுடியா போச்சு. வரப்போறோம் வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு, சொல்லட்டுமா விவசாய கதைய, அந்த நெடுங்கதைக்கு முதல் வார்த்தை விதையே. சேத்துக்குள்ள நாட்டு நட்டு காத்து கேட்ட கூத்து ஆடும் குருத்து, நெல்லு குருத்து கதிரறுத்து உதிரும் கதிரறுத்து உதிரும் எதிரே வந்து பதறி கதறி கதறி பதறி போற
எதுக்கு பசிதாளுக்கு அந்த இடுப்பு துணி கலப்பையே முதுகெலும்பு வெயில் தலப்பாக கொல கொதிக்கும் கண்ணு மூடி எரிகிற வயிறடைக்க ஏறிக்கிற குடிநீர் எரிகிற வயிறடைக்க ஏறிக்கிற குடிநீர் அம்மனத்தை கழுவுதம்மா பெத்த புள்ள கண்ணீர் அம்மனத்தை கழுவுதம்மா பெத்த புள்ள கண்ணீர் வரப்பூரம் வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு சொல்லட்டுமா விவசாயி கதைய அந்த விடுதலைக்கு முதல் வார்த்தையே வீடு மாடு கண்டு கூடு கோழி ஒண்ணுமில்லா தவிக்கிறேன் தனியா கண்ணம் தனியா காற்படிக்கு கூலி செஞ்சு மேற்படிக்கு கைய கண்டி கேட்டதுக்கு கட்டி போட்டு உதச்சான் எட்டி உதச்சான் கால் காசு கவர்மெண்ட் அள்ளி பால் கமரு கட்டு வேப்பு மனு வேட்டி சட்ட நேரம் உங்க வெத்து வெட்டு உழப்பைய உறிஞ்சிரிய அச்ச பூச்சி அரக்கா உழப்பைய உறிஞ்சிரிய அச்ச பூச்சி அரக்கா புண்ணியத்தை மறந்துட்டிய உள்ள குட்டி இருக்கா எங்க புண்ணியத்தை மறந்துட்டிய உள்ள குட்டி இருக்கா வரப்போ வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு கொல்ல விவசாய அதைய அந்த கதைக்கு முதல் வார்த்தையே வரப்போறோம் வாய்க்காலு வயல்களுக்கு தாய்ப்பாலு சொல்லட்டுமா விவசாய கதைய அந்த கதைக்கு முதல் வார்த்தையே தலையெடுப்போம் நாங்களெல்லாம் தலையெடுக்கல சிந்தி உழைச்சதுக்கு விலை கொடுக்கல தலையெடுப்போம் நாங்களெல்லாம் தலையெடுக்கல வேர்வ சிந்தி உழைச்சதுக்கு விலை கொடுக்கல பாட்டா படுத்து கிடக்க சீட்டா இது உனக்கு பொழுது போக்கா கடவத்தி போன புள்ள வைத்த புத்தி சென்று காத்தா கடங்காரம் பேசும் பேச்சு கதையாச்சு கடங்காரம் பேசும் பேச்சு கதையாச்சு நாட்டு நடும் பள்ளம் இப்போ கொலகுடியா போச்சு நாட்டு நடும் பள்ளம் இப்போ கொலகுடியா போச்சு வரப்போறோம் வாய்க்காது வயல்களுக்கு தாய்ப்பாடு சொல்லட்டுமா விவசாயி கதைய அந்த கதைக்கு முதல் வார்த்தையே அந்த கதைக்கு முதல் வார்த்தையே அந்த கதைக்கு முதல் வார்த்தையே. ஒரு முக்கிய அறிவிப்பு. இங்க வாகன நிறுத்தம் பின்பக்கம் இருக்கிறதுனால எல்லாரும் இந்த பின்பக்கம் தாவரம் மிக உயர்ந்த தாவரம், நம் மண்ணை காக்கும் தாவரம். இயற்கையையும் இந்த மண்ணையும் நம்மளுடைய நம்மாழ்வார் போல காக்கும் அற்புதமான தாவரம் ஒன்னே ஒண்ணுதான், அது பனைமரம். அந்த பனைமரத்தை பத்தி நிறைவான பாடல் அண்ணன் கவிஞர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் எழுதி என்னுடைய இசையில் வந்த அற்புதமான பாடல்.
அதிசயமே வரமாய் கிடைத்த தாவரமே உனை வணங்கி தொழுகிறதின் கரமே. மரமே மரமே பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. மரமே மரமே பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. வரமாய் கிடைத்த தாவரமே உனை வணங்கி தொழுகிறதின் கரமே. வரமாய் கிடைத்த தாவரமே உனை வணங்கி தொழுகிறதின் கரமே. மனமே மரமே பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. மரம் தழும்புகளாலே ஆனவுரம் தலைமை தாங்க தகுந்த மரம். அனைத்தும் இழந்த ஏழையினம் அருகினில் நின்றே ஏற்றியழும். அனைத்தும் இழந்த ஏழையினம் அருகினில் நின்றே ஏற்றியழும். காற்றில் அசைந்து பதறியழும் கண்ணில் துளியன பழம் முதிரும். காற்றில் அசைந்து பதறியழும் கண்ணில் துளியன பழம் முதிரும். மரமே மரமே பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. மரமே மரமே பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. சேலையாய் உன் கூரை அதை தாக்கும் தூங்கலாய் உன்மேனி. திறகாய் எரியும் உனது மட்டை அதில் வேகும் உணவாய் உன் கிழங்கு. பட்டியலிட்டார் ஆளாது உன் பெருமைகள் பாடி தீராது. பட்டியலிட்டார் மாடாது பெருமைகள் பாடி தீராது. உலகம் முழுதும் மண் மீது போலே ஒரு மரமேது. உலகம் முழுதும் மண் மீது போலே ஒரு மரமேது. அழகாய் படரும் மயிலூகை அட அதுபோல் விரியும் மூலை. அழகாய் படரும் மயில் தூகை அட அதுபோல் விரியும் மூலை. ஆயிரம் இலக்கியம்
பனை மரமே தமிழ் மண்ணில் வளரும் அதிசயமே. நன்றி. இயற்கையை பற்றியும் இந்த மண்ணை பற்றியும் எப்பொழுதும் நேசித்துக் கொண்டிருக்கிற நம்மாழ்வார் நம்மளுடைய பெரியப்பா அவர்களுடைய இந்த நிகழ்விலே நம்மளுடைய மக்களிசை இன்னிசை நிகழ்ச்சியை நிகழ்த்த அழைத்த நாம் தமிழர் கட்சிக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம். இதுவரை கொள்கை இசை பாடல்களை இசைத்த புதுவை சித்தன் இசைக்குழுவினருக்கு